Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம NS200 front disc pad தான் மாத்த போறோம். Actually பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளா WD40 யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால பாத்தீங்கன்னா சரி நம்ம disc pad ப்ராப்பரா க்ளீன் பண்ணிட்டு அந்த ஃபுல்லா கேலிபர் ஃபுல்லாவே க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த வீடியோ போட்டு உங்களுக்கு காமிச்சிடலாம் அப்படிங்கறனால தான் இந்த வீடியோ. Actually பாத்தீங்கன்னா நம்ம பிரேக் பேடோட காஸ்ட் பாத்தீங்கன்னா 250 கம் அதலாம நம்ம பாத்தீங்கன்னா WD40 யூஸ் பண்ணிருப்போம். நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல travel related அப்புறம் பைக் modification related வீடியோஸ்லாம் போடுவோம். சோ மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. சோ வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். மேக்ஸிமம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா NS200. ஸோ நம்ம NS200 ஃப்ரண்ட் டிஸ்க் பேடை தான் மாற்ற போகிறோம். ஸோ நம்ம சேஞ்சிங் இல்லாமல் என்னென்னா க்ளீனிங். ஸோ க்ளீனிங் நம்ம எது வச்சு பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா WD40 வச்சு ப்ராப்பராக க்ளீனிங் பண்ணிடலாங்க. நான் உங்களுக்கு எப்படி க்ளீனிங் பண்ணுறது என்ன இது எல்லாமே டீட்டெயிலாக காமிச்சிடும். உங்களுக்கு ஒரு சின்ன நாய்ஸ் என்ன ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா டிஸ்க் பேடு. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் கிட்ட வருது. ரொம்ப நாள் முன்னாடி வாங்கி வச்சுட்டேன். ஸோ அதனால் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இப்படியே போட போகிறது கிடையாது. ஜஸ்ட் ஒன்ஸ் ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. பிரேக் பேடை மாற்ற பார்த்தீங்கன்னா நம்ம டயர் மூவ் பண்ண தேவையில்ல. நம்ம ஜஸ்ட் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இங்கே ஒரு போல்ட் இது ஒரு போல்ட். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 12 நம்பர் ஸ்பேனர். ஸோ இதை வச்சு நம்ம ஜஸ்ட் இப்படி வச்சு இப்படி ரிமூவ் பண்ணிக்கலாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம போல்ட் ரிமூவ் பண்ணியாச்சு. ஜஸ்ட் அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி இந்த கேலிபர் பின்னாடி இருக்கிற மாதிரி இருக்கும். தென் பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணியாச்சு. பிரேக் பேட் ரிமூவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எனக்கு கீழே உங்களுக்கு ஒரு ராட் தெரியும் பார்த்தீங்களா. ஸோ இதை ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை ரிமூவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு கிளிப், இங்கே ஒரு கிளிப், ஜஸ்ட் இது புல் பண்ணிங்கன்னா ரிமூவ் ஆயிரும். இதை ரிமூவ் பண்ணி அப்புறம் ஸோ இதை நம்ம இங்கே இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கலாங்க. ஜஸ்ட் நம்ம இதே இருக்குல்ல, நம்ம இந்த பின்னை வச்சே ஜஸ்ட் இது உள்ளே ப்ரெஸ் பண்ணி வைக்கலாம். ஸோ நம்ம பின்னை ஜஸ்ட் ரிமூவ் பண்ணிட்டோன்னா இந்த போல்ட்டை பிரேக் பேட் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். தென் ஓல்ட் பிரேக் பேட் பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ ரொம்ப வச்சிடலாம். தென் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் இங்கே எவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இதை இப்போ ஃபுல்லாக ப்ராப்பராக க்ளீன் பண்ணிடலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட் WD40 எடுத்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. இதை ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்க்கு நம்ம இது பண்ணி விட்டுடலாம். ஜஸ்ட் அப்படியே இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், நம்ம சிலிண்டர்லாம் ஃபுல் லோடில் இருக்குது. நம்ம இதை ஜஸ்ட் ஒன்றுமே இல்லைங்க, இந்த மாதிரி ஸ்பேனர் இருந்துச்சுன்னா ஜஸ்ட் நம்ம இப்படி புஷ் பண்ண பார்க்கலாம். இல்லைனா நம்ம பழைய பிரேக் பேட்ஸை அப்படியே வச்சு ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் உள்ளே விட்டு நம்ம இது பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம 2 சிலிண்டர்ஸையும் உள்ளே புஷ் பண்ணியாச்சு. தென் இந்த கிளிப்பை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இந்த கிளிப் ஜஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த புல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கிளிப் வந்துடும். ஸோ இந்த கிளிப் ரிமூவ் பண்ணுறது பார்த்திங்கன்னா கிளிப் ரிமூவ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம உள்ள இப்போ ஒரு ப்ராப்பராக ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ராப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம இந்த கிளிப்பை ரிமூவ் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ இந்த கிளிப்பையும் ப்ராப்பராக க்ளீன் பண்ணிடலாம். ஸோ நம்ம ப்ரஷ்ஷில் ப்ராப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நல்ல துணியில் தொடச்சிக்கலாங்க.
நான் பார்த்தீங்கன்னா WD40 யூஸ் பண்ணேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா WD40 தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் வாட்டர் யூஸ் பண்ணலாம், இல்லைனா பெட்ரோல். ஸோ பெட்ரோல் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் தொடச்சி உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் நம்ம அந்த சிலிண்டருக்குள்ளே ஜஸ்ட் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாங்க. தெரியும் நினைக்கிறேன். ஸோ இந்த சிலிண்டர் நம்ம ப்ரெஸ் பண்ணியிருக்கோம் முன்னாடி. ஜஸ்ட் இது என்னென்னா அந்த அவுட்டர் கவர் நம்மளால் இந்த க்ளீன் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணுறோன்னா பிரேக் லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா உங்களுக்கு பாருங்கள் இந்த இங்கே லோட் ஆகும். ஸோ பாருங்கள் உங்களுக்கு இந்த இங்கே இருக்கிற இது லோட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு லோட் பண்ணிக்கலாங்க, உங்களுக்கு தெரிஞ்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட அவுட்டரை நம்ம அப்படியே ஜஸ்ட் க்ளீன் பண்ணிக்கலாம். திரும்ப நம்ம இதை உள்ளே தள்ளணும். உள்ளே தள்ளுறது என்ன பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நான் சொன்ன மாதிரி ஸ்பேனர் வச்சு ஜஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி உள்ளே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது உள்ளே போயிடும். ஸோ அதுக்கப்புறம் என்ன ப்ராப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ நம்ம இந்த கிளிப் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிடலாங்க. இந்த கிளிப்பை நம்ம ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கிளாம்ப் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இந்த கிளாம்ப் இது கடையில் இங்கே போகிற மாதிரிங்க. ஸோ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு லாக் ஆயிரும். ஸோ நம்ம சாண்ட் பேப்பர் எடுத்து ஜஸ்ட் ரப் பண்ணிக்கலாங்க. ஸோ இதே மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கிறதுக்கும் நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அப்போ நம்ம பிரேக் பேடை ஃபிக்ஸ் பண்ணிடலாங்க. நீங்கள் ப்ராப்பராக இந்த இடத்துல லாக் ஆகிருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேம் அதே மாதிரி ஆப்போசிட் சைட். ஸோ ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம இந்த கீழே ரிமூவ் பண்ணலாம் இந்த போல்ட்டை. ஸோ இப்படி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் 2 பிரேக் பேடு லைட்டாக இப்படி இந்த ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லாக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம 2 கிளிப் ரிமூவ் பண்ணியிருப்போம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி 2 கிளிப் ரிமூவ் பண்ணியிருப்போம். இதுவும் ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க கரெக்டாக அந்த இதில் போட்டு. ஸோ இந்த மாதிரி கிளிப் இந்த இடத்துல ஒரு கிளிப் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரேக் பேட் மாற்றியாச்சு, 2 கிளிப்பையும் மாட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேப் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க நம்ம டிஸ்க் பேட் போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கரெக்டாக பேட் உள்ளே போகிற மாதிரி தள்ளிட்டிங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தள்ளிங்கன்னா லாக் ஆயிரும். ஸோ நம்ம ஹோல்ஸ்க்கு நேராக இதை வச்சு போல்ட் போட்டுடலாங்க. ஸோ நம்ம ப்ராப்பராக டைட் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஜஸ்ட் நம்ம ஒரு 2 to 3 டைம்ஸ் லோட் பண்ணிங்கன்னா டைட் ஆயிடுச்சு, முடிஞ்சு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்டன் லோட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ப்ராப்பராக பிரேக் பிடிக்க ஆரம்பிச்சிடும். வீடியோ பார்த்து முடிச்சிருப்பீங்க தெரியும். உங்களுக்கு எப்படி பண்ணணும் என்ன டீட்டெயில் ஐடியா உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிருக்கும். நான் பண்ண மாதிரியே கரெக்டாக டீட்டெயிலாக ப்ராப்பராக பண்ணுங்கள், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதுக்கப்புறம் சின்ன விஷயங்க, இப்போ கொஞ்ச நாளில் ட்ராவல் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் போட முடியல, அது மட்டும் கொஞ்சம் மன்னிச்சிருங்க. இன்னும் ஒரு 2-3 நாளில் ட்ராவல் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் உங்களுக்கு ப்ராப்பராக எப்பவும் வேலை நார்மலாக வந்துடும், அது மட்டும் கொஞ்சம் மன்னிச்சிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ட்ராவல் அப்புறம் பைக் மோடிஃபிகேஷன் வீடியோஸ் எல்லாம் போடும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெளில போகும்போது கண்டிப்பாக மாஸ்க் போட்டுக்கோங்க. அந்த டூர் வரும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுக்கோங்க. தேங்க்யூ.